இது பாருங்க, எங்க ஏரியால சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மழை பெருசுதே இங்க பார்க்கவே இல்லைப்பா இந்த மாசத்துல. என்னைக்குதான் சரியான மழை வச்சுக்கீங்க. எல்லாமா போகுது ஐயா. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. தெரியும் தெரியும் தெரியுதுங்களா? போன்ல அவ்வளவு தெரியாதுல்ல. என் நாளா விட்டா நல்லா குதூகலமா ஆடிட்டு வந்துருவா. ஆனா நாளா விட முடியாது. இப்போம்னா நாளா கச்சேரி ஊற்றிட்டு வந்துருவா. வேற தண்ணி தெரிச்சுது போ. தண்ணி நாங்கள் வேற வேற எடுப்ப பார்க்குறேன். யானை பண்ணிட்டு வரல. யானை தண்ணி மழை வேற சரியான மழை போ. நல்ல மழைனா இந்த ஏரியால மழைன்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி மழை பெய்யுதான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.